மோஸ்ட்லி நிறைய ஏரோப்ளைன்ஸ் ஒயிட் கலரில் தான் இருக்கும். அதுக்கு என்ன ரீசன்னு பார்க்கலாம். மற்ற எல்லா கலர்ஸும் சன்லைட்டை அப்சர்வ் பண்ணும். ஆனால் ஒயிட் கலர் மட்டும்தான் சன்லைட்டை ரெஃப்ளெக்ட் பண்ணும். ஸோ ஒயிட் கலரில் பெயிண்ட் அடிக்கிறதால ஃப்ளைட் ஹீட் ஆகாமல் இருக்கும். அதே மாதிரி ஃப்ளைட்டில் சின்ன கீறல் இருந்தாலோ இல்லை ஏதாச்சும் லீக்கேஜ் இருந்தாலோ ஒயிட் கலரில் ஈஸியாக தெரியும். அது மட்டும் இல்லாமல் ஃப்ளைட் ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சுன்னா ஒயிட் கலருங்கிறது எவ்வளவு தூரத்தில் இருந்தாலும் நல்லா தெரியும். ஸோ ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணிடலாம். இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, மற்ற எல்லா கலர்ஸும் சீக்கிரமாகவே ஃபேட் ஆகிரும். ஆனால் ஒயிட் கலர் ஃபேட் ஆகாது. இதனால அந்த ஃப்ளைட் கம்பெனிக்கு நிறைய பெயிண்டிங் காஸ்ட் மிச்சமாகும். இதே மாதிரி வேற கலர்ஸில் ஃப்ளைட்டை பெயிண்ட் பண்ணலான்னாலும் ஃபர்ஸ்ட் ஒயிட் கலரை பெயிண்ட் பண்ணிட்டு அதுக்கு மேலே தான் வேற கலர்ஸை பெயிண்ட் பண்ணுவாங்க. இதனால ஃப்ளைட்டோட வெயிட் அதிகமாகும். ஸோ ஃப்ளைட்டுக்கு நிறைய ஃபியூயல் தேவைப்படும். ஸோ ஒயிட் கலரில் பெயிண்ட் பண்ணுறதால ஃபியூயல் காஸ்ட்டும் மிச்சமாகுது. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.